ஹாய் டார்மி சராங்கி நான் உங்கள் சேனல் வந்துட்டேன் மியாவும் சீசன் 3 எபிசோட் 5 நினைக்கிறேன். ஸோ அப்புறம் பாட்டில் எதோ ஸ்டாப் பண்ணாமல் அதுலேயே கம்ப்ளீட்லாண்டா. போன பாட்டில் எதோட ஸ்டாப் பண்ணியிருப்போம்னா ஜேகே திரும்ப இங்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி வந்திருப்பான். ஸோ உங்களுக்கு ஹாப்பின்னு சொல்ல முடியாது, சேடுன்னு சொல்ல முடியாது. இந்த பக்கம் உங்கள் ஃபேமிலியில் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்காங்க. பட் நீங்கள் வந்துட்டு ஹாப்பி தான், பட் சேட். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஃப்ரீடமாக எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ ஒன் டே நீங்கள், அதாவது ஜேகே வந்து செகண்ட் டே நீங்கள் எப்பயும் போல் காலேஜ் கிளம்பிடுறீங்க. ஸோ ஜேகே வந்துட்டு எப்பயும் போல் அவங்கள கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். ஆரன் அடிச்சுட்டே இருக்கான். பட் நீங்கள் வெளியே வந்த பாடில்லை. அவன் சரி உள்ளே போய் கூப்பிடலாம் அப்படி சொல்லிட்டு அவன் உள்ளே வந்து பார்க்குறான். பார்த்துட்டு உங்கள் நேமை சொல்லி அப்படியே கூப்பிட்டுட்டே போயிட்டுருக்கான். அப்போது உங்கள் அம்மா வெளியே வந்துட்டு, என்ன ஜேகே என்ன எங்கே வாண்டி? அவள் காலேஜ் போயிட்டாளா? ஓ, அவளை கூப்பிட்டு போன வந்தியாடா? அவள் வந்துட்டு ஜேகே ஏன் ஜேகே? அவள் எப்பயும் போல் நீ தானே சேஃபாக ஒரு காலேஜாக பார்த்து சேர்த்து விட்ட. அவள் பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வந்துடுவா. காலேஜ் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கா. ஓ, மறந்துட்டேன் ஆண்டி, சாரி. இன்னி நானே கூப்பிட்டு போய்க்கிறேன். காலேஜ் பஸ்க்கு நீங்கள் ஃபீஸ் கட்ட வேணாம். ஸோ இந்த மாதிரி ஜேகே சொல்லிவிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான். இந்த பக்கம் நீங்கள் உங்கள் காலேஜ் பஸ்க்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ காலேஜ் பஸ்ஸும் வருது. உங்கள் பின்னாடி இருக்க உங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்துட்டு ஏறுறாங்க. பட் நீங்கள் ஏறாமல் அப்படியே நின்றுட்டே இருக்கீங்க. ஸோ ஏறிட்டு அங்கேருந்து பஸ்லேருந்து ஒரு விண்டோ மட்டும் ஓப்பன் ஆகிட்டு, ஏம்மா ஏன் இன்னைக்காச்சும் ஏறுமா, ஏம்மா இப்படி பண்ணுற, ஃபீஸ் கட்டுறல, ஏறலாம்ல, எனக்கு தெரியும், கிளம்பு. ஸோ அந்த பஸ்ஸும் கிளம்பிடுது. பின்னாடி பார்த்தா உங்கள் ஃப்ரெண்டு அப்படியே ஸ்கூட்டியில் பறந்து வந்துட்டுருக்காளுங்க. நீங்கள் பார்த்துட்டு மச்சான் அப்படி சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு அந்த ஸ்கூட்டியில் ஏறிட்டு, ஏன்டி இவ்வளோ லேட்டு? ஸ்கூட்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் இவன் பின்னாடி ஒருத்தன் சுற்றுவான்ல, அவன் கடையில் போயிட்டு ஓசியாக பார்த்துட்டு வரோம். சரி ஏறு. சரி ஏன் பஸ்ஸில் போயிருக்க வேண்டியதானே? எதுக்கு? ஜேகே வந்துட்டான், பயம் இல்லையா அவனுக்கு? ஏய், அவன் ஒர்க் பார்க்குறதுக்கே அவனுக்கு டைம் இருக்காது, இதெல்லாம் அவன் என்னை கவனிச்சிட்ருப்பானா? ஏய் எடுடி நீ வேறு அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஸ்கூட்டியில் போயிட்டே இருக்கீங்க. ஸோ சடனாக உங்கள் முன்னாடி வந்துட்டு ஒரு பைக் வந்துட்டு மோதுற மாதிரி வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. நீங்கள் எல்லோரும் அப்படியே ஷாக் ஆகிட்டு ஸ்கூட்டியை ஸ்டாப் பண்ணி அப்படியே வந்துட்டு ஷாக்காக பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் மட்டும் அந்த ஸ்கூட்டியை விட்டு இறங்கிட்டு, அடிங்கோயால யாரா நீ, என்னடா நினச்சிட்ருக்க, ஆளை பாரு சாவுக்கிற, என்ன சாவுறதுக்கு வந்து நிற்கிறியா அப்படி சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அவனை பார்த்து திட்டிகிட்ருக்கீங்க. அவன் பார்த்தா ஹெல்மெட் போட்டுட்டு அப்படியே வந்து நின்றுட்டுருக்கான். நீங்கள் உன்ட்ட தான்டா பேசுகிறேன், உன்னைத்தாண்டா அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க. அந்த பர்சன் ஸ்லோவாக அந்த ஹெல்மெட்டை அப்படியே ரிமூவ் பண்ணி அப்படியே திரும்பி பைக்கில் வச்சுட்டு உங்களை பார்த்து அப்படியே திரும்புகிறான். நீங்கள் எவ்வளோ வேகத்துக்கு அவன் பக்கத்தில் போயிட்டு அவனை திட்டினீங்களோ, வேகமாக வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு பின்னாடி வந்து அப்படியே ஒளிஞ்சு நின்றுக்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை அப்படியே ஒன்றும் பேசாமல் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. அந்த பர்சன் அவன் கண்ணாலே உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாத்தையும் மூவ் பண்ண சொல்கிறான். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் 2 பேரோட ஷர்ட்டையும் பிடிச்சிட்டு விடாமல் அப்படியே நின்றுட்டுருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்டு பயத்தில் அப்படியே உங்களை தள்ளி விட்டுட்டு அவங்க 2 பேரும் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் ஏண்டி காப்பாற்றுங்கடி, நாங்கள் தான் சொன்னோம்ல பஸ்ஸில் போன்னு, அனுபவி சண்டைக்கா போகிற, போ வாங்க, காப்பாற்றுங்கடி, ஐயோ அடிப்பானு, ஐயோ ஆண்டவா இப்படி சொல்லிட்டு நீங்கள் பயந்துகிட்டே இருக்கீங்க. அவன் முறைச்சிட்டே இருக்கான். நீங்கள் அப்படியே கீழே குனிஞ்சிட்டு ஒன்றுமே தெரியாத பச்சை மண் மாதிரி அப்படியே ஃபேஸை வச்சுக்கிறீங்க. அவன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர்த்தையும் கண்ணாலே ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தப்பிச்சா போதுன்ற மாதிரி அவங்க 2 பேரும் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. நீங்கள் அப்படியே ஸ்கூட்டியில் ஏற மாதிரி இப்படியே போகிறீங்க. அவன் அப்படியே முறைக்கிறான். நீங்கள் அப்படியே திரும்ப குனிஞ்சிட்டு, குக்கி என்ன இந்த பக்கம், இப்பெல்லாம் முன்னாடி ஸ்கூட்டி முன்னாடி வரலாமா, ஏதாச்சும் அடிபட்டுறாதா? அவன் முறைச்சிட்டே தான் இருக்கான், எதுவும் பேசவும் மாட்டேன்றான்.
வேகமாக வந்து உங்களை அப்படியே வந்துட்டு ஸ்லாப் பண்ணலான்ற மாதிரி அவன் கையை ஓங்கிட்டு வரான். நீங்கள் அப்படியே பயந்துட்டு உங்கள் ஐஸை டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. அவன் அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறான். சுற்றி எல்லோரும் உங்கள் 2 பேர்த்த தான் பார்த்துட்ருக்காங்க. அவள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு பைக்கில் ஏறு. நீங்கள் லைட்டாக ஐஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அவனை பார்க்குறீங்க. பைக்கில் ஏறுன்னு நீங்கள் எதுவும் பேசிக்கல. அப்படியே வேகமாக போயிட்டு அப்படியே பைக்கில் போய் ஏறிக்கிறீங்க. அவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி காலேஜில் போய் ஸ்டாப் பண்ணுறான். நீங்கள் எதுவும் பேசல. அப்படியே போயிட்டு இறங்கிக்கிட்டு சாரி குக்கி, தெரியாமல் நான் திட்டிட்டேன், சாரி. இன்னைக்கு நடந்தது தயவு செஞ்சு அப்பாட்ட மட்டும் சொல்லாத, அம்மாட்ட ப்ளீஸ், அவங்க 2த்தையும் சொல்லாத ப்ளீஸ். டைம் ஆகுது, உள்ளே போ. குக்கி, டைம் ஆகுதுன்னு சொன்னேன், உள்ளே போ. செத்த, முடிஞ்சு, என்னோட எல்லாமே முடிஞ்சு. சரிக்கையா மாலா. ஸோ நீங்கள் அப்படியே புலம்பிட்டு காலேஜுக்குள்ளே போகிறீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு உங்களை கலாய்ச்சிட்ருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்னடி தெரியும், எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்து தாண்டி நான் அதெல்லாம் பேச கற்றுக்கிட்டேன். கடைசியில் பாருங்கள் நீ நானே மாட்டிக்கிட்டேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ ஈவினிங் ஆகுது. நீங்கள் எப்பயும் போல் காலேஜ் முடிச்சுட்டு சரி நம்ம பஸ்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பஸ் கிட்டே போகிறீங்க. என்னம்மா ஏன் மனசு திருந்துட்டியா என்ன? நீ வேற ஏயா, என் கஷ்டம் எனக்கு அப்படி சொல்லிட்டு நீங்கள் காலேஜ் பஸ்ஸில் ஏறுறீங்க. ஸோ ஏறி காலேஜ் விட்டு அப்படியே வெளியே வரீங்க. அந்த டைமில் பஸ் ஸ்டாப் ஆகுது. ஏன் யாரோ வந்திருக்காங்க, போ. என்னையா என்னையா சொல்கிற? ஐயோ வந்துட்டானா? நான் இல்லைன்னு சொல்லிடுறேன். என்னம்மா? ஸோ தலையை மட்டும் ஜேகே எட்டி பார்க்குறான். நீங்கள் இதோ இருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியே ஒன்றும் பேசாத மாதிரி அப்படியே வேகமாக போயிட்டு கீழே இறங்கிக்கிறீங்க. அந்த பஸ்ஸில் இருந்த ஒரு பர்சன் ஜேகே கிட்ட, ஏன்பா இப்படி இன்னைக்கு தான் ஒழுக்கமாக அவள் பஸ்ஸில் ஏறினா அதையும் எடுத்துட்டியா? ஓ அப்படியா? ஏன் இது வரைக்கும் அவள் பஸ்ஸில் ஏறினதே இல்லைப்பா, இன்றைக்கி தான் சரி ஒழுக்கமாக ஏறாளேன்னு நினச்சேன். நீ வந்து கூப்பிட்டு போகிற, சரி விடு. நீ வந்து கூப்பிட்டு போகிற 2 அராத்தை தெரியுங்களே, அதுகளோட பஸ்ஸை சேஸ் பண்ணிட்டு வருவாங்க மேடம். அவன் அப்படியே திரும்பி உங்களை பார்த்து மறைக்கிறான். நீங்கள் அப்படியே அவனை முறைக்கிறீங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா, வந்த வேலையை பார்த்துட்டியா, கிளம்பு. ஸோ அப்படியே வந்துட்டு பஸ்ஸு கிளம்பிடுது. இந்த பக்கம் நீங்கள் எதுவும் பேச முடியாது, இன்றைக்கி செத்தோம் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிட்டு நீங்கள் அப்படியே பயந்துட்டு குனிஞ்சிட்டு நிம்மர்லையே. அவனை பார்த்தா அவன் முறப்பான் நல்லா தெரியுமே, நீங்கள் குனிஞ்சிட்டு நிம்மறவே இல்லை. அவன் போயிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறான். நீங்கள் போயிட்டு பைக்கில் ஏறிட்டு, குக்கி தெரியாமல் பண்ணிட்டேன் ப்ளீஸ் சாரி. என்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறியா? என்ன உண்மை? இந்த 3 வருஷத்தில் நீ பஸ்ஸில் ஏறினதே இல்லையா? அது ஏறியிருக்கேனே, ஃபஸ்ட் இயரில் ஏறியிருக்கா. ஓகே, வெட்டியாக ஃபீஸ் கட்டியிருக்கோம். அது தப்பு பண்ணிட்டேன், வா. குக்கி ப்ளீஸ், அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லாது ப்ளீஸ், அவங்க பழைய மாதிரி மாறிடுவாங்க ப்ளீஸ். அவள் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாகவே வரான். அவனுக்கு அவ்வளோ கோவம். அப்படியே வந்து உங்களை வீட்டில் விட்டுட்டு நீங்கள் பைக்லேருந்து இறங்கிட்டு அவனே பார்த்துட்ருக்கீங்க. அவள் எதுவும் பேசாமல் அவன் வாட்டில் பைக் எடுத்துகிட்டு அவன் வீட்டில் போய் ஸ்டாப் பண்ணிட்டு அவன் வாட்டில் ரூமுக்கு போகிறான். நீங்கள் வெளியவே நின்று அவனே பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு உங்கள் அம்மாவை பார்க்குறீங்க. உங்கள் அம்மா என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படின்ற ஒரு பயம்தான். ஸோ நீங்கள் அதோட அப்படியே உங்கள் ரூமுக்கு போயிட்டு செத்தோம், முடிஞ்சு, எதுவுமே இல்லை. இனி இவன் ராஜ்யம் தானா இன்னியும் வாழ்க்கையில்? ஸோ இந்த மாதிரி நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கீங்க. இப்போ உங்கள் அம்மா கீழே இருந்து அவங்கள கூப்பிட்றாங்க. சொல்லிட்டான், முடிஞ்சு, சொல்லிட்டான், இதோ வரேம்மா
ஸோ நீங்கள் அப்படியே கீழே போகிறீங்க. ஜேகே கூப்பிட்டான், போ. அவன் எதுக்கு கூப்பிட்டான்? போவோம். ஏய், என்ன போகிற? புக்கை எடுத்துகிட்டு போ. என்னத்த? புக்கை எடுத்துகிட்டு போடி. மா, நான் காலேஜ் படிக்கிறேம்மா, படிச்சுட்டு போ. என்னம்மா, இது வரைக்கும் நான் புக் எடுத்து பார்த்துருக்கியா? உனக்காண்டி எல்லாத்துலேயும் மார்க் வாங்கி கொடுக்குறேல்ல, இப்படி என்ன படிக்க சொல்கிற? குக்கிட்ட சொல்லுங்கள், நான் காலேஜ் படிக்கிறேன், ஸ்கூல் படிக்கும்போது சொல்லி கொடுத்தது ஓகே, இப்போலாம் என்னால் படிக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். வேணும் தான் இருக்கான், பேசுறியா? ஏம்மா, என்ன நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க எனக்கு புரியலை. அம்மா, கட் பண்ணிட்டு பேசியிருக்கலாம்ல. இந்தா ஏன் பேசு. ஏம்மா, சும்மா விளாண்டேம்மா, இந்தா போய் புக் எடுத்துகிட்டு வரேன். என்ன நீ இந்தாவா, இன்னும் இருமா, நான் போய் புக்கு எடுத்து வந்துடுறேன். ஜெய்கிட்ட சொல்லு, சாரி குக்கிட்ட சொல்லு, சாரி குக்கிட்ட சொல்லுங்கள், இதோ வந்துடுறேன்னு சொல்லுங்கம்மா, இதோ வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் தலையிலேயே அடிச்சுட்டு போய் புக்கு எடுத்துகிட்டு வரேம்மா. ஸோ அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஜேகேவோட ரூமுக்கு போகிறீங்க. ஸோ ஜேகே அவன் சிஸ்டம் பார்த்துட்ருக்கான். நீங்கள் டோரை நாக் பண்ணிட்ட. குக்கி உள்ளவா, வரேன். ஸோ நீங்கள் அவன் முன்னாடி போய் நிற்கிறீங்க. உட்காரு. அவன் புக்கை வாங்குறான், வாங்கிட்டு அந்த புக்கை பார்க்குறான். இந்த லெசனை முடிச்சிட்டாங்களா? இதுக்கான இன்டர்னல் முடிஞ்சா? முடிஞ்சு. அவன் ஒரு கொஷின் கேட்குறான். நீங்கள் சொல்லு. குக்கி முடிச்சிட்டாங்க லெசனை, இன்டர்னலும் வச்சிட்டாங்க, படிச்சிருக்கணும்ல, சொல்லு. இதை நான் எங்கே படித்தேன்? அவளுக்கு ரெண்டும் பிட்டு கொடுத்தாளுங்க, பிட்டு அடித்து எழுதுனேன், பாஸ் ஆனேன். இப்படி வந்து மாட்டிக்கிட்டேயோ ஏன்? குக்கி, இந்த கொஸ்டினை நான் மறந்துட்டேன். இது வந்துட்டு இன்டர்னல்லையும் கேட்கல. கொஷின் பேப்பர் எங்க? அதை நான் கசக்கி குப்பையில் போட்டேன். என்ன தொலைஞ்சு போச்சு? என்னது? கொஸ்டின் பேப்பர். அவன் பல்ல கடிச்சிட்டு இதை மறந்துட்டேன். அந்த அளவுக்கு முட்டாளாயிட்ட. இங்கே பாரோயன், நீ ரொம்ப மாறிட்ட. எல்லாத்துலேயும் விட்டு போனது தான் தப்பு போல். எப்படி இந்த லாங்குவேஜ்லாம் கற்றுக்கிட்ட? எப்படி பேசுகிற? குக்கி, இதுவும் பேசாத, செம்ம காலில் இருக்கேன். வளர்ந்துட்டேன்றனால அடிக்காமல் இருக்கேன். என்ன நினச்சிட்ருக்க? ஃபஸ்ட்டு டே வந்தலேருந்து பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. பஸ் ஃபீஸ் கட்டுறது வேஸ்ட்டு, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது வேஸ்ட்டு, பங்க் பண்ணிட்டு வெளியே சுற்றுற, எக்ஸாம் பிட் அடிக்கிற, அதானே? குக்கி பேசாத, வாய் உடச்சிருவேன். என்ன நினச்சிட்ருக்க? உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன். குக்கி, என்ன நீ பண்ணலாம் சொல்ல வேணாமா? குக்கி, ஏன் இப்படி பண்ண? என்ன பண்ணுறது, நீ பண்ண வேலை அப்படி. ஒழுங்கா அதை படி. இனி உன்னை ஃப்ரீடமாலாம் என்னால் விட முடியாது. விட்ட ஃப்ரீடமே போதும். நீ எவ்வளோ கேவலமாக யூஸ் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சிச்சு. நீங்கள் அப்படியே, உங்களுக்கு அப்படியே அழுகையாக வருது. இங்கே பாரு, என் முன்னாடி அழுகிற வேலை வச்சுக்காத, புரியுதா? உட்காந்து படித்து ஒப்பிக்கிற வேலையை பாரு. என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ போகிற. ஃபுல்லாக இந்த லெசன் ஃபுல்லு முடிச்சுட்டு தான் போகணும்.
நீங்கள் எதுவும் பேசாமல் அப்படியே இருக்கீங்க. அவன் ஒரு ஃபோன் கால் வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறான். இப்படியே டைம் ஸ்கிப் ஆகுது. நீங்கள் அவன்கிட்ட ஃபுல்லாக படித்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அவனும் வந்துட்டு சின்ன வயசில் பண்ண மாதிரியே பண்ணிகிட்ருக்கான். நீங்களும் வந்துட்டு எல்லாத்தையும் நடக்கிறது தானே ஏற்றுப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்கள் அப்பா உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ சாரி கேட்குறீங்க, பட் உங்கள் அப்பா வந்துட்டு பேசுகிற மாதிரி இல்லை. உங்கள் அம்மா திட்டியே சாவடிக்கிறாங்க. ஐயோ என்னை கொல்றாங்களே அப்படின்ற மாதிரி. நீங்கள் ஸ்கூல் டேஸில் எப்படி இருந்தீங்களோ அதே இதை இப்போ ஃபீல் பண்ணுறீங்க. இப்போது என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. சரி ஆர்மீஸ், இந்த பாட்டை நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இனி ஒரு பாட்டு சொல்லி பார்க்கலாம். நேம் மென்ஷன் பண்ண சொல்லுங்கடா. லோஹிதா பாப்பா, ஹாய்டா. ஓகேவா? ஸோ நான் கொஞ்சம் பேசிக்கலாமா? நம்மளுக்கு 2000 சப்ஸ்கிரைப் வரப்போகுது. தேங்க்யூ ஆல், தேங்க்யூ. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்பவே தேங்க்யூடா. நமக்கு 2000 சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா நம்ம ஒரு லைவ் போடலான் இருந்தேன். ஸோ நீங்கள் லைவ் எப்போ போடலாம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். சரிடா, பாய் ஆர்மீஸ். சரங்கி.